சார் இப்போ இரவு 10 மணிக்கு மேலே லவுட் ஸ்பீக்கர்ஸ் வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் இருக்குது சார். அந்த லவுட் ஸ்பீக்கர்ஸ் பயன்படுத்தக்கூடாதுன்னா எந்தெந்த தருணங்களுக்கு பயன்படுத்தக்கூடாது? சில இடங்கள்ல கல்யாண மண்டபத்திலையா இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு விழா, மத விழாக்களாக இருக்கட்டும், அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. அதுக்கெல்லாம் அனுமதி பெற்றிருப்பாங்களா, இல்லை எந்தெந்த இடங்கள் பொதுவாக காமனாக பயன்படுத்தக்கூடாத இடங்கள்ல எது சார்? பொதுவாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் வந்து இந்த ஒளியை வந்து அளவு விடுறது, அந்த அளவிடுறதுல வந்து ரெண்டு இருக்குது. பகல் நேரம், இரவு நேரம். டெசிபிள் அப்படின்றதுல தான் வந்து அளவிடுறாங்க. அந்த டெசிபிள் கணக்குன்றது வந்து பகல் நேரத்தில் 55 டெசிபிளும், இரவு நேரத்தில் 45 டெசிபிளும் இருக்கணும். இரவுன்றது அந்த மாலை நேரங்கள்லேருந்து இரவு நேரம் வரைக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதுலேயும் 10 மணிக்கு மேலே அந்த சத்தமும் இருக்கக்கூடாது. ஒரு சில திருவிழாக்களுக்கு மட்டும் ஸ்பெஷல் பர்மிஷனு, போலீஸ் பர்மிஷன் அப்படின்லாம் கோர்ட் பர்மிஷன் வாங்கினா நீங்கள் அந்த 10 மணிக்கு மேலே ஒரு 12 வரைக்கும் கூட அதை எக்ஸ்டெண்ட் வாங்கிக்க முடியும். அதுவும் அதை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறாங்க. ஏன்னா பலருடைய தூக்கம் கெடும். வயசானவங்க, குழந்தைகள், இந்த மாதிரி ரொம்ப நோயாளிகள், இவங்களுக்குலாம் வந்து ரொம்ப அதிகப்படியான சத்தம் இருந்ததுன்னா பிரச்சனை. அவங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த காக்கை குருவிகள்லாம் வந்து பக்கத்தில் இருக்க வாழ்கிற எல்லாத்துக்குமே பெரிய துன்பம்.